ஹாய், இது உங்கள் டியூட்டி பேபி சேனல். டியூட்டி பேபி சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஹோம் ரெமெடிஸ் பார்க்க போகிறோம். எதுக்கான ஹோம் ரெமெடிஸ் அப்படின்னா, கோல்ட் அண்ட் கோஃப், நெஞ்சு சளி இருக்கும் பத்துக்கு கிரு கிருன்னு சவுண்டு வரும், அதுக்காக தான். இப்போ உங்கள் டியூட்டி பேபிக்கு வந்து கோல்ட் அண்ட் கோஃப் ரெண்டுமே இருக்குது. ஸோ அதனால தான் நான் இதை வந்து ட்ரை பண்ணுறேன். சரி, அப்படியே உங்களுக்கும் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு நான் வீடியோவாக எடுத்து போட்டிருக்கேன். மொத்தம் 2 மெத்தடு. மொதல் மெத்தடுக்கு வந்து ஓமவல்லி இலை ஓமவல்லி இலைனா கற்பூரவல்லி இலைன்னு சொல்லுவாங்க, அது தேவைப்படும். 2வது மெத்தடுக்கு வந்து விக்ஸு ப்ளஸ் வெற்றிலை தேவைப்படும். இந்த 2. இப்போ மெத்தடு 1 நம்ம பார்க்கலாம். மெத்தடு 1ல் நான் ஒரு அகல் விளக்கு எடுத்திருக்கேன். அதில் லைட்டாக தேங்காய் எண்ணெய் ஊற்றி திரி போட்டு விளக்கு ஏற்றிருக்கேன். ஓமவல்லி இலையை நான் என்ன பண்ணியிருக்கேன்னு நல்லா சுத்தமாக கழுவி அதை தொடச்சி நான் வந்து 2 பக்கமும் இப்போ அந்த நெருப்பில் காட்ட போகிறேன். டபுள் சைடும் காட்டணும். நான் உங்களுக்கு தெரியுதா நான் காட்டுறது, அப்படி காட்டிக்கோங்க. இதை வந்து காலையில் இந்த மாதிரி தான் வரும், உங்களுக்கு தெரியுதா? ஒரு மாதிரி வெந்த மாதிரி இருக்கா, அந்த மாதிரி வர்ற வரைக்கும் எல்லா இலையும். என்கிட்ட வந்து என் பேபி வந்து 1.5 வயசுனால நான் ஒரு 6 இலை எடுத்திருக்கேன். நீங்கள் அதுக்கு கீழே அப்படின்னா ஒரு 2-3 இலை எடுத்துக்கோங்க போதும். இந்த மாதிரி வாட்டிக்கோங்க. உங்களுக்கு தெரியுதா? இந்த மாதிரி நான் இப்போ இருக்கிற எல்லா இலையும் வாட்டிக்கிட்டு இருக்கேன். இது வந்து நான் 1 வயசுக்கு கீழேன்னா 7 மாதத்துக்கு மேலே, அதுக்கு கீழேனா டைஜஸ்ட் ப்ராப்ளம் வந்துடும். ஒரு 7 மாதத்துக்கு மேலே இருக்காங்க. நான் என் பேபிக்கு வந்து 7 மாதத்துக்கு மேலே தான் நான் கொடுக்க ஆரம்பித்தேன். அரைச்சங்கு கொடுப்பேன். அரைச்சங்கு ஓமவல்லி இலை சாறு அப்படின்னா மீதி ஒரு அரைச்சங்கு வந்து நான் உங்களுக்கு வெந்நீர் எப்போவுமே கொடுப்பேன். அதே மாதிரி நீங்களும் கொடுத்துக்கோங்க. இதை வந்து காலையிலேயே கொடுக்கக்கூடாது, ரொம்ப மதியமும் கொடுக்கக்கூடாது. கரெக்டாக 11 மணிக்கு கொடுங்க. வெறும் வயிற்றோடு இருந்தால் ரொம்ப நல்லது, நல்லா எஃபெக்டிவாக இருக்கும், ரிசல்ட்டு சீக்கிரமாகவே தெரியும். நான் அப்படி தான் கொடுப்பேன். ஒருவேளை ஃபீட் பண்ணுறீங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஃபீட் பண்ணதுக்கப்புறம் கொடுங்க காலையில். இப்படி தான் இப்போ எல்லா இலையும் நான் வாட்டிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு பார்த்தா தெரியுதா எப்படி ஆகுதுன்னு? ஒரு மாதிரி கலரு க்ரீன் கலரில் வந்து ஒரு ரொம்பலாம் வாட்ட வேண்டாம், லைட்டாக வாட்டினா போதும். வாட்டினதுக்கப்புறம் 5 இலையோ 6 இலையோ நம்மகிட்ட எத்தனை இலையை நம்ம வாட்டி வச்சுக்கோங்களோ அவ்வளோத்தையும் எடுத்து உங்களால் எவ்வளோ ப்ரெஷர் போட்டு புளிய முடியுமோ அந்த அளவுக்கு பிழிஞ்சுக்கோங்க. நல்லா பிழிஞ்சு அதுலேருந்து சாறு எடுங்க. நான் பிழிகிறது உங்களுக்கு தெரியுதா? இந்த மாதிரி நல்லா பிழிஞ்சுக்கோங்க. இது வந்து அந்த பிழிகிற சாறு தனியாக போய்ட்டு அந்த இலையை என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்பீங்க. அந்த இலையை தாராளமாக உங்கள் பேபிஸோட நெக்கு, பின்னாடி கழுத்து, அந்த இதெல்லாம் நீங்கள் ராவிக்கலாம், தடவிக்கலாம். ஒன்றும் செய்யாது. எனக்கு இப்போது 5-6 இது ஓமவல்லி சாறு பிழிஞ்சதில் எனக்கு இவ்வளோ தான் சாறு கிடச்சிருக்கு, அந்த இலையை பிழிஞ்சதில். இப்போ நான் இதை வந்து சங்குக்கு மாற்றிக்கிறேன். உங்கள் பேபி 1 வயசுக்கு கீழே இருந்தாங்க அப்படின்னா இதை வெள்ளை துணியில் வந்து நல்லா வடிகட்டி கொடுங்க. பாப்பாவுக்கு 1.5 வயசு ஆகிட்டுனால நான் அப்படியே கொடுத்துட்டேன். ஏன்னா ஓமவல்லி இலை வந்து அதில் 1-2 விழுந்திருக்கும். இதில் பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். எனக்கு கரெக்டாக 1 சங்கு கிடச்சிருக்கிறதுனால நான் 1 சங்கு ஓமவல்லி இலை சாறு, 1 சங்கு நான் வெந்நீர் கொடுத்துக்கிறேன். பாப்பாவுக்கு நான் ஊற்றிக்கிட்டு இருக்கேன். அவங்க பார்க்கிங்கில் அவங்க அழுதுகிட்டு இருக்காங்க. ரொம்ப மருந்து தான் எந்த குழந்தைக்கு தான் பிடிக்கும், எந்த குழந்தைக்கு பிடிக்காது. சாக்லேட்டை கொடுங்க, 100 சாக்லேட்னாலும் உட்காந்து சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு மருந்து எடுத்துக்கணும்ல. அவங்க அழுதுகிட்டு இருக்காங்க. ஊற்றிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நல்லா உட்கார வச்சு முதுகுலையும் முன்னாடியே கொஞ்சம் அப்படியே தட்டி கொடுங்க. அப்போ தான் மருந்து நல்லா இறங்கும். நான் அதை தான் பாப்பாவுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கேன். அவங்க ரொம்ப சேடாக இருக்காங்க, என்னை வேற திட்டிக்கிட்டு இருக்காங்க. மருந்து ஊற்றிட்டேன்னு சொல்லி என்னை திட்டிக்கிட்டு இருக்காங்க. சரி, இதுக்கப்புறம் மெத்தட் நம்பர் 2 பார்க்கலாம். மெத்தட் நம்பர் 2க்கு நான் சொன்ன மாதிரி வெத்தலை வந்து கொஞ்சம் பெரிய வெத்தலையாக இருந்தால் நல்லது. பாப்பா வேறு வெத்தலை ஏற்கனவே பிச்சு வேற வச்சுட்டா, அதனால் வெத்தலை கொஞ்சம் அப்படியே குட்டியாக இருக்குது ரொம்ப. நான் ஒரு 2 வெத்தலை எடுத்திருக்கேன். ஒரு 4 வெத்தலை இருந்தாலும் ஓகே தான். நான் என்கிட்ட இப்போ 2 வெத்தலை தான் இருக்குது. இது வந்து எங்கள் செடியில் பூத்தது, எங்கள் செடியில் வளர்ந்து வந்தது, அதனால் அது அப்படி இருக்குது. இந்த வெத்தலையை வந்து நடுவில் பிச்சுக்கோங்க. இப்படி ரொம்பலாம் பிக்கக்கூடாது, லைட்டாக தான் பிக்கணும். நான் வந்து ஒரு கையில் மொபைல் வச்சுருக்கிறதுனால இப்படி பிச்சு எடுத்துக்கிட்டேன். நீங்கள் வந்து பார்த்து பிச்சுக்கோங்க. விக்ஸ் எடுத்துக்கோங்க, வேப்பர விக்ஸ் எடுத்துக்கோங்க. நீங்கள் வீட்டிலையே தயாரித்த விக்ஸ் இருந்தால் அது ரொம்ப நல்லது, அதை எடுத்துக்கோங்க. என்கிட்ட இல்லை, அவசரத்துக்கு இதான் கிடச்சிச்சு, அதனால் நான் தடவிட்டு இருக்கேன். அதை நல்லா இந்த வெத்தலையில் வந்து தடவிக்கோங்க. எல்லா பக்கமும் தாராளமாக விக்ஸ் எடுத்து தாராளமாக தடவிக்கோங்க. எப்படி தடவுறேன்னு பார்த்தீங்களா? இந்த மாதிரி தடவிக்கோங்க. தடவி இதை வந்து நெருப்பில் காட்டணும். நம்ம ஏற்றி வச்சுருக்கிற அகல் விளக்கில் காட்டுங்க. காட்ட பின்னாடி தான் காட்டணும். விக்ஸை வந்து நம்ம முன்னாடி தடவிருப்போம்,
அதுக்கு பின்னாடி தான் காட்டணும், பின்னாடி முன்னாடியும் காட்டக்கூடாது, ஒன்லி பின்னாடி மட்டும்தான் நம்ம காட்டணும். நான் அப்படி காட்டி முடித்ததும் எனக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு மாதிரி தண்ணியாக இருக்கா, ஒரு மாதிரி தண்ணியாக இருக்குது. இதை அப்படியே எடுத்து பொறுக்கிற சூட்டில் அவங்க பேபிஸோட நெஞ்சில் வைக்கணும். நெஞ்சு பக்கம் நான் இந்த வச்சுருக்கேன்னா அந்த மாதிரி வைக்கணும். வீட்டில் நானும் பாப்பாவும் இருக்கிறனால பிடிக்கிறதுக்கு ஆள் இல்லை, அதனால் அவங்க எடுத்து விட்றாங்க. சரி ஓகே நம்ம பிறகு வச்சுக்கலாம் அப்படி சொல்லிட்டு நானும் இதை எடுத்துட்டேன். திருப்பி நான் அந்த இலையில வந்து விக்ஸை போட்டு மறுபடியும் நான் ராவுறேன். பார்த்தா அவங்களுக்கு தெரியுது. நல்லா தடவிக்கோங்க, நல்லா தடவி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு திருப்பி நீங்கள் உங்கள் வெத்தலையை வந்து அகல் விளக்கில் காட்டுங்க, நல்லா காட்டுங்க. திருப்பி அந்த மாதிரி தண்ணி மாதிரி ஒரு மாதிரி வரும். நான் இதை வந்து என்ன பண்ணேன்னா பாப்பாவுடைய முதுகில் வச்சுட்டேன். முதுகில் வச்சு நல்லா தேய்ன்னு தேய்ச்சி விட்டேன். நல்லா முதுகுனா அவங்க கண்டிப்பாக எடுக்க மாட்டாங்க, அதனால் நல்லா தேய்ச்சி விட்டுட்டேன் வச்சு. அதை அவங்க எடுக்கலை. திருப்பி உங்களுக்கு தெரியுதா நான் எப்படி தேய்க்கணும், அதே மாதிரி தேய்ச்சிக்கோங்க, சளியெல்லாம் ஓடிடும். ஆமாம். இப்போ நான் ரெண்டாவது என்ன பண்ணுறேன், என்கிட்ட இன்னொரு வெத்தலை இருந்தது, அந்த வெத்தலையை நான் எடுத்து பிச்சுக்கிட்டு இருக்கேன். இதை வந்து நான் கரெக்டாக பாருங்கள், சின்னதாக தான் பிச்சிருப்பேன். இந்த மாதிரி நீங்களும் பிச்சுக்கோங்க. பிக்கக்கூடாது, கிள்ளின்னு சொல்லுவாங்க, கிள்ளி எடுத்துக்கோங்க. திருப்பி நான் இதுலேயும் வந்து விக்ஸை நல்லா ராவிக்கிறேன். விக்ஸை நல்லா ராவிட்டு இதையும் நான் வந்து நெருப்பில் காட்டிகிட்ருக்கேன். நல்லா காட்டுங்க. இது வந்து எதுக்கு அப்படின்னா பேபிஸோட கழுத்து அக்குள்ளேயும் நீங்கள் வைக்கலாம் வெத்தலையை. ஒரு 4-5 வெத்தலை இருந்ததுன்னா நீங்கள் பேபிஸோட 2 பக்கம் அக்குள், முன்னாடி நெஞ்சில், பின்னாடி கழுத்தில் அப்போலாம் வைக்கலாம். இவங்க வைக்க விட மாட்டாங்க, எனக்கு 2 வெத்தலை தான் இருக்குது, அதனால் நான் அதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வாட்டி எடுத்து இந்த விக்ஸை வந்து நான் என்ன செய்கிறேன்னா மூக்கில் நல்லா தேய்ச்சி விட்றேன். மூக்கு உங்களுக்கு தெரியுதா, கழுத்தில், அப்புறம் முதுகுக்கு பின்னாடி, அப்புறம் கையில், நெத்தியில். கையிலனா கை இடுக்கு, கால் இடுக்கு, கை இடுக்கு 2 பக்கமும், கால் இடுக்கு 2 பக்கமும் நம்ம நல்லா. இதே மாதிரி வீடியோ உங்களுக்கு வேணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.